கீரையை வந்து ஈஸியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிஷ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் கீரை என்ன பண்ணணும், ஒரு கட்டு கீரை வாங்கி அதில் வெங்காயம், தக்காளி, ஒரு 2 பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு வேக வச்சுக்கணும். ஒரு 5 நிமிஷம் வச்சு வெந்ததுக்கப்புறமா எடுத்து அரைச்சி கீரை கரைசல் மாதிரி வச்சு தாளிச்சு கீரையை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதாவது வெங்காயம், தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பல் பூண்டு, ஜீரகம், கொஞ்சம் ஜீரகம், 2 பச்சை மிளகாய், உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். எல்லாம் சேர்த்து குக்கரில் வேக வச்சுட்டு அப்புறமா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடணும். கடுகு போட்டுக்கணும். கொஞ்சம் உளுந்து பருப்பு போட்டுக்கணும். உடனே சாப்பிட்றதா இருந்தால் உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றதா இருந்தால் போட தேவையில்லை. வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கணும். போட்டு நல்லா தாளிச்சிட்டு அரைச்சி வச்சிருக்கிற கீரையில் ஊற்றிக்கணும். கீரை கடைசல் ரெடி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.